அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வீட்டில் சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வீட்லேயே இருக்கிறது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தால் கூட இதுவும் ஒரு ஃபீலா ஜாலியாக தான் இருக்குல்ல. கொஞ்சம் கடியாக தான் இருக்குது. ஒரு அட்வான்டேஜ் என்ன, டிராஃபிக்கில் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். வேறு எதாவது புதுசாக ட்ரை பண்ணலாம். புதுசாக இல்லைன்னா அட்லீஸ்ட் நம்மளோட பழைய ஹாபியை ரெஸ்யூம் பண்ணலாம். மறந்தே போயிட்டேன். அதுக்கெல்லாம் முன்னாடி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி, இப்போ குயிக்காக நம்ம 3D பிரிண்டர் அன்பாக்சிங்கை பார்ப்போம். வெயிட் ஃபஸ்ட்டு பேசிக்ஸ். 3D பிரிண்டிங்னா என்ன? விக்கிபீடியாவில் பார்க்கலாம். முப்பரிமாண அச்சாக்கம் 3D பிரிண்டிங் சேர்க்கை தயாரிப்பு என்பது முப்பரிமாண பொருட்கள் உற்பத்தி தொழில்நுட்பம் ஆகும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லேயரும் பிரிண்ட் ஆகுது. இதுதாங்க சேர்க்கை தயாரிப்புன்னு சொல்கிறது. இங்கிலீஷில் அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட் வந்து சப்ட்ராக்டிவ் மேனுஃபேக்சரிங். இது ரொம்ப காமன். என்னென்னா, ஒரு பல்கான மெட்டீரியல் எடுத்துக்கிறது, அதை அப்படியே செதுக்கி நம்மளுக்கு தேவையான பொருள் பண்ணுறது. எக்ஸாம்பிள், ஒரு கல்லை செதுக்கி சிலை செய்கிறது. லேத் மிஷினில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருளை, ஒரு மெட்டலை செதுக்கி ஏதாவது ஒரு பொருள் பண்ணுவாங்க. இதெல்லாம் சப்ட்ராக்டிவ் மேனுஃபேக்சரிங். அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் அதுக்கு ஆப்போசிட். அதுதான் 3D பிரிண்டிங் பண்ணுறது. என்னோடய 3D பென் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட நான் கை வச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக செஞ்சுருப்பேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா மேலே லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, 3D பிரிண்டிங் பண்ணுறதுக்கு முதல்ல 3D பிரிண்டர் வேணும். சரி, வேற என்ன வேணும்? ஃபிலமெண்ட் ரோல். இது ஒரு பிளாஸ்டிக் நூல் கண்டு மாதிரி. இதை உருக்கி தான் 3D மாடல் பிரிண்ட் ஆகும். அடுத்து 3D மாடல் ஃபைல். இது நிறைய ஆன்லைனாக ஃப்ரீயாக கிடைக்கும், அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமானது நிறைய பொறுமை. அதுக்கடுத்து ஒரு ஸ்லைசிங் சாஃப்ட்வேர், இதுவும் ஃப்ரீயாக இருக்குது. 3D மாடல் ஃபைலை கொடுப்பீங்க, அது ஒரு ஃபைல் ஃபார்மேட் ஜென்ரேட் பண்ணும். அந்த ஃபைல் ஃபார்மேட் தான் 3D பிரிண்டருக்கு போடுது. அடுத்தது கரண்ட் போகாமல் இருந்தால் நல்லது. கரண்டை தொட்டா சாதாரண மனுஷனுக்கு தான் ஷாக் அடிக்கும். நான் நரசிம்மா, என்னை தொட்டா கரண்டுக்கே ஷாக் அடிக்கும். ஆனால் இப்போ வர 3D பிரிண்டரில் கரண்ட்டு போயிட்டு திருப்பி வந்தாலும் அதுவே ரெஸ்யூம் வர மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்தாச்சு. என்னென்ன பிரிண்ட் பண்ண முடியும்? உண்மையாக சொல்லணும்னா எது வேணால் 3D பிரிண்ட் பண்ணலாம். நான் 3D பிரிண்ட் பண்ண சில மாடலை இப்போ பண்ணேன். நிறைய வெப்சைட்டில் 3D மாடல்ஸ் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுவாங்க. thingiverse.com, mymanufacturing.com, pulse3d.com. டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணுவேன். நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், எவ்வளோ விலை இதை வச்சு சம்பாதிக்க முடியும்?
project ever, Juno, the spacecraft on a 5-year mission to discover Jupiter's secrets. Juno's scientific payload includes a color camera that will give the world the first ultra-wavelength microwave radiometer. In addition, it also has specially designed no cameras please ultra-high-speed engines that will take it to Jupiter in just 1 year. Any questions? यस कितना देती है 3D பிரிண்டர் வந்து 15,000லேருந்து பல லட்சங்கள் வரைக்கும் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி. நான் வந்து எண்டர் 3 அப்படின்ற இந்த ஒரு சிம்பிளான 3D பிரிண்டர் ஒன்று வாங்கியிருக்கேன் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹாபி மாதிரி. நிறைய பேர் இதை வீட்லேயே வச்சுக்கிட்டு இதை வச்சு நிறைய சம்பாதிக்கிறாங்க. வெளிநாட்டில் முக்கியமாக இது ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருக்குது. நம்ம நாட்டில் சில கடைகளில் வச்சு கிஃப்ட் ஐட்டம்ஸ் மாதிரி பண்ணுறது அது மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் பண்ணுறாங்க தவிர அதோட ஃபுல் பொட்டன்ஷியல் இன்னும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறது இல்லை. உண்மையாக சொல்லணும்னா இதை வச்சு ப்ரொஸ்தட்டிக் ஆர்ம்ஸ் அப்படின்ற செயற்கை கைகள் உருவாக்குறது, பற்கள் உருவாக்குறது, ஜுவல்லரி பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறது. சரி, போட்ட காசு எப்படி எடுக்கிறது? ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நம்ம முன்னாடி பார்த்தா திங்கி வர்க் செட்டில் போவோம். இதில் இந்த ஃபிட்ஜெட் கியர் ஒரு கூலான ஒரு கேட்ஜெட். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கியர்ஸ் நிறையா, ஒன்று ஹரிசாண்டலாக ஓடுது, ஒன்று வெர்டிகலாக ஓடுது. இது மொத்த பீஸும் ஒரே ஒரு பீஸாக பிரிண்ட் பண்ணணும். இது வந்து சின்ன சின்ன பீஸாக பிரிண்ட் பண்ணி அசம்பிள் பண்ண அவசியம் இல்லை, ஒரே பீஸாக பிரிண்ட் பண்ணணும். இது எப்படின்றத நம்ம இப்போ பார்க்கணும். இந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸ்லைசர் சாஃப்ட்வேரில் இந்த ஃபைலை லோட் பண்ணிங்கன்னா அது எப்படி இருக்குன்றதும் ப்ரிவியூ பண்ணுங்க. அப்புறம் இந்த ஸ்லைட் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டைமில் அது வந்து இதில் எவ்வளோ லேயர் பிரிண்ட் பண்ணணும், எப்படி பிரிண்ட் பண்ணணுன்றதை முடிவெடுத்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் க்ரியேட் பண்ணி ஒரு ஃபைல் உள்ள போகும். அந்த ஃபைல் தான் நம்ம பிரிண்டருக்கு கொடுக்கணும். இப்போது இந்த பிரிண்டருக்கு நான் சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஃபிலமெண்ட் ரோல் கொடுப்போம் இல்லையா, அந்த ஒரு பிளாஸ்டிக் நூல்கண்டு, அது வந்து ஒரு கேஜி வந்து ஒரு 1,500 ரூபாய் வரும். இப்போது இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கேட்ஜெட் பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஸ்லைசர் சாஃப்ட்வேர் என்ன எஸ்டிமேஷன் கொடுக்குதுன்னா 9 கிராம் ஃபிலமெண்ட் தான் தேவைப்படும் சொல்லுது. அதுவும் அதோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட 14 ரூபாய் தான் ஆகும்னு சொல்கிறது. இதில் யூரோ சிம்பிள் காமிக்குது, ஆனால் அது அதனோட செட்டிங் அது. பட் 14 ரூபாய் தான் ஆகும்னு சொல்கிறேன். எலக்ட்ரிசிட்டியும் பயங்கர செலவாகாது. உங்களுக்கு 24 மணி நேரம் ஓட்டினா கூட உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லு பெரிய வித்தியாசம் வராது. இன்னும் பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுவரையும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரி, 3D பிரிண்டரில் உங்களோட இமேஜினேஷன் தாங்க லிமிட். நிறைய வீட்டுக்கு தேவையான நம்மளால் பிரிண்ட் பண்ண முடிகிற சில விஷயங்களை பிரிண்ட் பண்ணலாம். இப்போ நான் பிரிண்ட் பண்ண சிலதை காமிக்கிறேன் பாருங்க. இது இல்லாமல் இன்னும் ரொம்ப ஹைஃபையான விஷயங்களும் பிரிண்ட் பண்ணலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு அயன்மேன் சூட் ஃபுல்லாக பிரிண்ட் பண்ணியிருக்காரு 3D பிரிண்டர். நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக ஒரு மாடல் ஃபைலை எடுத்து எப்படி ஸ்லைஸ் பண்ணுறது, அந்த ஸ்லைசிங் ஃபைலை எப்படி 3D பிரிண்டரில் லோட் பண்ணுறது, அந்த 3D பிரிண்டர் அதை எப்படி பிரிண்ட் பண்ணுறது, இதை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோட கண்டென்ட். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.